ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் சொல்லில் அடங்கும் சுவைகள். இன்றைக்கி நாம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்கலாம். சமோசா. நான் இன்றைக்கி ஆனியன் சமோசா அண்ட் பொட்டேட்டோ சமோசா ரெண்டுமே செஞ்சுருக்கேன். இது வெளியே கிடைக்கிற மாதிரியே அதே மாதிரி டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்கிறது அப்படின்றத இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி 2 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா நல்லா சமோசா கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு. இதோட இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்துட்டு இந்த மைதா மாவும் நெய்யும் எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் ஒரே ஒரு பிஞ்சு சோடா மாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்தா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்துட்டு கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியில் சேர்த்து கொஞ்சம் கெட்டியான மாவாக பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தளர்வாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தமான மாவாக பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் சமோசா நல்லா கரகரன்னு உங்களுக்கு இருக்கும். இது நல்லா பிசைஞ்ச பிறகு மேலே ஒரே ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக ஃபுல்லாக தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் இதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இது ஊறுறதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்க ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம 2 ஃபில்லிங்கும் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆனியன் சமோசாவுக்கு ஃபில்லிங் ரெடி பண்ணலாம். ஏன்னா இது கொஞ்சம் நேரம் நல்லா ஊறி இருந்தால் நல்லாயிருக்கும். நான் அதுக்கு ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு, ரொம்ப தேவையில்லை, கொஞ்சம் இருந்தால் போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அதோட கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் போல் ஊறணும். அப்போ நம்ம ஃபில்லிங் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அடுத்து பொட்டேட்டோ ஃபில்லிங்க்கு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்துட்டு மசிச்சு வச்சுருக்கேன். அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் பச்சை மிளகாவும் பொடி பொடியாக இருக்குது. இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், உப்பு. ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதோடவே பச்சை மிளகா, இதை கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினா போதும். இதோடவே நம்ம இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போக வதங்கினா போதும். உங்களுக்கு இந்த காரமே போதுன்னா இப்படியே விட்டுருங்க. இல்லைன்னா இதோட கொஞ்சமாக மிளகாத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை, பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிவிட்டு வேணாலும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அதே போல் இதுலேயே நம்ம புதினா வேணாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இஞ்சி பூண்டு எல்லா இடத்துலையும் வர மாதிரி கொஞ்சம் கலந்து விட்டுறேன். இப்போ இதோடவே மற்ற பொருட்களையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், இதோட நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு தண்ணியில் இல்லாமல் எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு தோல் உரித்து மசிச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி சாஃப்டாக ஒரு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. உப்பு, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த கலவையை நல்லா கலந்து விட்டுறலாம். இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருக்கணும். இதை கொஞ்சம் நேரம் நம்ம இப்போ ஆற வச்சிடலாம். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம சமோசா ஷீட்டுங்களை ரெடி பண்ணி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவு ஒரு உருண்டை எடுத்து இதை சப்பாத்தி போல் தேய்ச்சிக்கலாம். நான் இன்றைக்கி பிசைஞ்சு வச்சுருக்க மாவில் மொத்தமாக இந்த மாதிரி 10 உருண்டைகள் இருந்தது.
இந்த அளவுக்கு திக்னஸில் எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சிக்கலாம். நான் இப்போது எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சி வச்சுட்டேன். அடுத்தது ஒரு சப்பாத்தி எடுத்துட்டு இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. கொஞ்சம் மைதா மாவு மட்டும் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிரிக்கும்போது ஈஸியாக பிரிக்க வரும். அது மேலே ஒரு சப்பாத்தி. கிட்டத்தட்ட எல்லா சப்பாத்தியும் ஒரே சைஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இதே போல் ஒன்று மேலே ஒன்று 5 சப்பாத்தி அடுக்க போகிறேன். இந்த மாதிரி அழுத்தும் போது ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க. சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க போதும். எண்ணெயை கொஞ்சமாக தடவிக்கோங்க. மைதா மாவு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. சமோசா செய்யறதுக்கு கொஞ்சம் பெரிய வேலை தான். ஆனால் நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிடும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். என்றைக்காவது ஒரு நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கலாம், தப்பில்லை. இதே போல் ஒன்று மேலே ஒன்று நம்ம இப்போது 5 சப்பாத்தி அடுக்கிட்டோம். மேலே இருக்க சப்பாத்திக்கு எண்ணெய் தடவை வேணாம். மாவு மட்டும் டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மெதுவாக தேய்ச்சிக்கோங்க. அதே போல் திருப்பி போட்டு தேய்ங்க. இல்லைன்னா கீழே இருக்க சப்பாத்தி இந்த மாதிரி தேயாமல் அப்படியே கனமாக நின்றுடும். அதனால் இந்த பக்கமும் அந்த பக்கமுமா திருப்பி போட்டு கொஞ்ச நேரம், ரொம்ப மெலிசாக தேவையில்லை, ஓரளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவு வேணால் டஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொறுமையாக செஞ்சுக்கோங்க. தேய்ச்சாச்சு. நம்ம இப்போ இதை லைட்டாக சுட்டு எடுத்துக்கோ. ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு இது நல்லா காஞ்ச பிறகு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தியை அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. 2 பக்கமும் கொஞ்ச நேரம் திருப்பி போட்டு சின்னதாக பபுள்ஸ் வந்து கொஞ்சம் கலர் மாறினதும் எடுத்துடணும். இந்த மாதிரி ஷீட்டு செஞ்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லையோ இல்லை ஃபாயில் பேப்பர்லேயோ சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா இது 1 மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். வெஜிடபிள் ரோல் இல்லைன்னா சமோசா அந்த மாதிரி எது வேணாலும் இதில் செஞ்சுக்கலாம். நல்லா ஃபுல்லுலேயே வச்சுக்கோங்க. இப்போயே நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதை நம்ம எடுத்துடலாம். ஓரளவுக்கு நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நான் இன்றைக்கி 2 விதமாக இதை கட் பண்ண போகிறேன். பொட்டேட்டோ சம்சாக்கு கொஞ்சம் முதல்ல பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நடுவில் பாதியாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கட் பண்ணிவிட்டு இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக பிரிக்க வருது பாருங்கள். மாவு நல்லா தாராளமாக சேர்த்திங்கன்னா தான் இந்த மாதிரி ஈஸியாக பிரிக்க வரும். எவ்வளோ மெலிசாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். இன்னொரு ஷீட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். அடுத்தது ஆனியன் சமோசா செய்கிறதுக்கு சின்ன ஷீட்டு கட் பண்ணலாம். நான் இதை 4 கட் பண்ணிவிடுவேன். அவ்வளோதான். இந்த ஓரங்களை ட்ரிம் பண்ணிவிட்டு நீட்டாக கட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு நிறைய வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி கட் பண்ணியே நம்ம அழகாக மடிக்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அடுத்தது இதை வச்சு எப்படி சமோசா மடிக்கிறதுன்னு காமிக்கிறேன். அடுத்தது சமோசா மடிச்சிக்கலாம். இந்த கால் பாகமாக கட் பண்ணதில் ஆனியன் சமோசாவும் பாதியாக கட் பண்ணதில் பொட்டேட்டோ சமோசாவும் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு ஆனியன் சமோசா செஞ்சுக்கலாம். இந்த வளைவாக இருக்கிற பாகம் கீழே வர மாதிரி வச்சுக்கோங்க. இதிலேருந்து இப்படி எடுத்து ஒரு மடிப்பு வச்சுடுங்க. இப்போ இந்த பாகத்தை நம்ம ஒட்ட போகிறோம். அதுக்கு நான் மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இதிலேருந்து கொஞ்சம் எடுத்து இதில் தடவிடுங்க.
தடவிட்டு இதை இப்படி மடித்து விட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது ஒட்டிக்கும். இது உள்ள பேக்கெட் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம ஆனியன் ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இது பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இருந்தாலே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் மேலே இருக்கிற இடத்துலையும் இப்போது கொஞ்சம் பேஸ்ட்டு தடவிட்டு அதிலையும் மடித்து ஒட்டி விட்ருங்க. ஒட்டிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். அவ்வளோதான். அடுத்தது இது கட் பண்ண பாகம் கீழே வர மாதிரி வச்சுக்கோங்க. அதுலேருந்து இப்படி எடுத்து ஒரு மடிப்பு. இந்த பாகத்தில் நம்ம இப்போ மைதா மாவு பேஸ்ட்டு தடவி ஒட்ட போகிறோம். இந்த பெரிய சமோசான்றதால இந்த பேஸ்ட்டை கொஞ்சம் தாராளமாகவே தடவிக்கோங்க. இதை வச்சு இப்படி ஒட்டிடுங்க. இதில் இப்போ பொட்டேட்டோ ஃபில் பண்ணிக்கலாம். இது பாதி அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணுங்க போதும். ரொம்ப பெருசாக ஃபில் பண்ணிங்கன்னா நீங்கள் எண்ணெய் நிறைய விட வேண்டியது வரும். இது லைட்டாக இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அந்த இடத்துல மைதா மாவு பேஸ்ட் தடவி இது மட்டும் கொஞ்சம் தாராளமாக தடவிக்கோங்க. எண்ணெயில் போட்டு வேகக்குள்ளே இந்த மைதா மாவு பேஸ்ட்லாம் ஒன்றுமே தெரியாது, வெந்துடும். லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி நல்லா அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி ஒரு 2 நிமிஷம் பிடிச்சிங்கன்னா அது அப்படியே ஒட்டிக்கும். அடுத்தது எண்ணெயில் பொரிக்க வேண்டியது தான். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு மிதமான தீயில் வச்சுட்டு நம்ம இப்போ சமோசாலாம் பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்த பிறகு 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே எடுத்துக்கலாம். நம்ம ஒரே நாளில் செஞ்சால் தான் இது ரொம்ப வேலையாக இருக்க மாதிரி தெரியும். சமோசா ஷீட்டுங்களை மட்டும் முதல் நாளே செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா மறுநாள் இந்த ஃபில்லிங் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து நீங்கள் ஈஸியாக செஞ்சுக்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டில் 2 ஆனியன் சமோசாவும் 2 பொட்டேட்டோ சமோசாவும் போட்டு எடுத்திருக்கேன். எல்லா சமோசாவுமே ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா போட்டு பொரிச்சு எடுங்க. நம்மளோட சூப்பரான சுவையான சமோசாலாம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.